ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுட்டி கார்ட்டூன் டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான நீதி கதை உங்களுக்காக காத்திருக்கிறது. வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு அழகான அடர்ந்த காடு. அங்கே உயரமான மரங்களும் பசுமையான புல்வெளிகளும் நிறைந்திருந்தன. அந்த காட்டில் சுட்டி என்ற ஒரு குட்டி அணில் வாழ்ந்து வந்தது. சுட்டி பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். அது ஒரு சிறந்த உழைப்பாளி. தினமும் விடியற்காலையிலேயே எழுந்துவிடும் சுட்டி தன் முகத்தை கழுவி விட்டு காடு முழுவதும் ஓடி ஓடி உழைக்கத் தொடங்கிவிடும். மரத்திற்கு மரம் தாவி பழுத்த சுவையான பழங்களையும் சத்து நிறைந்த கொட்டைகளையும் சேகரிப்பது அதன் வழக்கம். தான் அன்றாடம் சாப்பிட்டது போக மீதமுள்ள உணவை மழைக்காலத்திற்காக தனது மரப்பொந்திற்குள் பத்திரமாக சேமித்து வைத்துக் கொண்டே இருந்தது. அதே காட்டில் தந்திரன் என்ற ஒரு குரங்கும் வாழ்ந்து வந்தது. தந்திரன் எப்போதும் சோம்பேறியாக மரத்திற்கு மரம் தாவி விளையாடிக் கொண்டே இருக்கும். உழைப்பதில் அதற்கு சற்றும் விருப்பமில்லை. தினமும் உழைத்துக் கொண்டிருக்கும் சுட்டி அணிலை பார்க்கும் போதெல்லாம் தந்திரனுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஒருநாள் சுட்டி ஒரு பெரிய கொட்டையை தன் வாயில் கவ்விக்கொண்டு கஷ்டப்பட்டு மரத்தின் மேலேறுவதை பார்த்த தந்திரன் அதை கிண்டல் செய்ய நினைத்தது. அது சுட்டியின் அருகே வந்து, ஏய் சுட்டி, ஏன் இப்படி தினமும் கஷ்டப்பட்டு உழைக்கிறாய்? இன்று கிடைப்பதை இன்று சாப்பிட்டு விட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதுதானே? நாளைக்கு என்ன நடக்கும் என்று யாருக்கு தெரியும்? வா, என்னோடு விளையாடலாம் என்று சிரித்துக்கொண்டே கூப்பிட்டது. அதற்கு சுட்டி மிகவும் அமைதியாகவும் புன்னகையுடனும், இல்லை நண்பா, இப்போது நாம் நன்றாக இருக்கும்போதே எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பதுதான் புத்திசாலித்தனம். அப்போதுதான் கஷ்ட காலத்தில் நாம் யாரிடமும் கையேந்தாமல் வாழ முடியும் என்று கூறிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தது. ஆனால் தந்திரன் அதன் பேச்சை காதில் வாங்காமல் பாட்டு பாடி விளையாட ஓடிவிட்டது. நாட்கள் மிக வேகமாக நகர்ந்தன. கோடைக்காலம் முடிந்து கருமேகங்கள் சூழ்ந்து மழைக்காலம் தொடங்கியது. பல நாட்கள் விடிய விடிய இடைவிடாமல் பலத்த மழை பெய்தது. காடே வெள்ளக்காடாக மாறியது. மரங்களிலிருந்த பழங்கள் அனைத்தும் மழையில் உதிர்ந்து அழுடிவிட்டன. மழையின் காரணமாக எந்த ஒரு விலங்கும் உணவை தேடி வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. ஆனால் சுட்டி அணில் சற்றும் கவலைப்படவில்லை. அது தன் மரப்பொந்திற்குள் இதமான கதகதப்போடு அமர்ந்து தான் முன்பே சேமித்து வைத்திருந்த சுவையான கொட்டைகளையும் பழங்களையும் சாப்பிட்டு மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நாட்களை கழித்தது. அதே நேரத்தில் தந்திரன் குரங்கின் நிலைமை மிகவும் மோசமானது. மழை நிற்காததால் அதனால் வெளியே சென்று பழங்களை பறிக்க முடியவில்லை. காடு முழுவதும் தேடியும் ஒரு சிறு உணவு கூட கிடைக்கவில்லை. பசி அதன் வயிற்றை கிள்ளியது. குளிர் ஒருபுறம் வாட்ட பசியால் உடல் நடுங்கிய தந்திரன் தன் தவறை நினைத்து மிகவும் வருந்தியது. அன்று சுப்பி சொன்னதை கேட்காமல் சோம்பேறியாக இருந்துவிட்டேனே என்று கதறியது. வேறு வழியில்லாமல் தந்திரன் மெதுவாக சுட்டி அணிலின் மரப்பொந்திற்கு வந்து நின்றது. அதன் கண்கள் பசியால் சோர்ந்து போயிருந்தன. சுட்டியை பார்த்து மிகவும் தயக்கத்துடன், நண்பா சுட்டி, என்னை மன்னித்துவிடு. அன்று உன்னை கேலி செய்தேன். இப்போது பசியால் என்னால் தாங்க முடியவில்லை. எனக்கு கொஞ்சம் உணவு தந்து உதவ முடியுமா என்று கெஞ்சி கேட்டது. சுட்டி நினைத்திருந்தால் தந்திரனை பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் அது நல்ல குணம் படைத்தது. தன் நண்பன் பசியால் வாடுவதைக் கண்டு அதற்கு இரக்கம் பிறந்தது. அது சற்றும் கோபப்படாமல் தந்திரனை தன் பொந்திற்குள் அழைத்து தன்னிடமிருந்த உணவை பகிர்ந்து கொடுத்தது. உணவை ஆசையோடு சாப்பிட்டு பசியாறிய தந்திரன் கண்களில் கண்ணீருடன் சுட்டியின் கைகளை பற்றி கொண்டு, உழைப்பும் சேமிப்பும் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதை என் பசி எனக்கு உணர்த்திவிட்டது நண்பா. இனி நானும் உன்னைப்போல் சோம்பலை விட்டுவிட்டு உழைப்பேன், சேமிப்பேன் என்று உறுதியளித்தது. மழைக்காலம் முடிந்த பிறகு தந்திரன் சொன்னபடியே தன் சோம்பேறித்தனத்தை கைவிட்டது. தினமும் சுட்டியுடன் சேர்ந்து காடுகளுக்குச் சென்று உணவை சேகரிக்கவும் எதிர்காலத்திற்காகச் சேமிக்கவும் தொடங்கியது. 2 நண்பர்களும் காட்டில் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்தனர். காட்டில் உள்ள இன்றைய கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற அருமையான கதைகளை பார்க்க சுட்டி கார்ட்டூன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து பெல்லை அழுத்த மறக்காதீங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.